ரெக்கையுள்ள குஞ்சு இது, கூடு ஒன்றும் தேவையில்லை. புத்தியுள்ள பிள்ளை இது, கெட்டு நிக்க போவதில்லை. தாயொருத்தி இருந்தா ஒரு தந்தை உண்டு கேளம்மா. தந்தை ஒண்ணு இருந்தா பெத்த பாட்டி இன்றி போகுமா? தெருவோரம் கிடந்தும் அனாதை இல்லை. உறவென்னை வெறுத்தால் தினம் தருவேன் தொல்லை. கெட்டாலும் பட்டாலும் உன் பேரன்தான். என்னடி ஞான பெண்ணே, உண்மை சொல்லடி ஞான பெண்ணே. நடந்தால் 2 அடி, இருந்தால் 4 அடி. நடந்தால் 2 அடி,